எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கீழக்கரை கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மழை மற்றும் குளிர்காலங்களில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம்னா அது சளி, இருமல், ஜலதோஷம், மூக்கடைப்பு, அப்புறம் தொண்டை வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான். ஸோ இதை மெடிசின் இல்லாமல் இயற்கை முறையில் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக க்யூர் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு மில்க் பேன் எடுத்திருக்கேன். இதில் 100 ml வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஸோ எப்போவுமே நம்ம பால் சேர்க்குறதுக்கு முன்னாடி வாட்டர் சேர்த்தோன்னா பால் பாத்திரத்தோட அடியில் ஒட்டாது. அடுத்ததாக இதில் 200 ml மில்க் ஆட் பண்ணிக்கிறேன். பாலோட ரா ஸ்மெல் போய் நல்ல மணம் வர வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கிடலாம். அப்போ தான் பால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதில் நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போது பால் நல்லா கொதிச்சிருச்சு. இதை நான் 2 கப் அளவு வர மாதிரி எடுத்திருக்கேன். இதை பாலில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும்லாம் கிடையாது, நம்ம தண்ணிலையும் செஞ்சு குடிக்கலாம். அடுத்ததாக நான் இனிப்புக்காக இங்கே சுகர் சேர்க்க போகிறதில்ல, பனங்கற்கண்டு தான் சேர்க்க போகிறேன். தொண்டை வலி, இருமல், தொண்டை கரகரப்பு பிரச்சனை உள்ளவங்க இந்த பனங்கற்கண்டை சும்மாவே வாயில் போட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். துளசி சளி, இருமலை கட்டுப்படுத்தும். மஞ்சள் வைரஸ், பாக்டீரியா இந்த மாதிரி நோய் கிருமிகளை அழிக்கும். மிளகு நெஞ்சு சளி, நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்து. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் 1 by 1 கொதிக்கிற பாலில் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் துளசி சேர்த்துட்டு அப்புறம் தேவையான அளவு பனங்கற்கண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகு தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மிளகும் மஞ்சளும் வீட்டிலேயே ரெடி பண்ணது. நம்ம எப்போவுமே பாக்கெட் பொருட்களை சேர்க்குறத விட இந்த மாதிரி நாமளே ரெடி பண்ணி சேர்க்கும்போது இது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொருட்களோட சாறு எல்லாமே பாலில் இறங்கணும். ஸோ அதனால் தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். எதுக்கு நம்ம அதிக விலை கொடுத்து மெடிசின் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி இயற்கை முறையில் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணி ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். இது அனுபவ உண்மை. எனக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்தது. இது யூஸ் பண்ணால் 3 daysலேயே நல்ல ரிசல்ட் கிடைச்சது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே பால் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நான் இறக்கிட்டேன். இதை பெரியவங்களாக இருந்தால் அப்படியே சாப்பிடலாம். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதை வடிகட்டிக்கோங்க. பெப்பர் சேர்க்குறதுனால இது ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அளவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. மஞ்சள் கலந்த பாலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இது சளி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல மருந்து. இந்த பாலை தினமும் தூங்குறதுக்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பாலை குடிச்சிட்டு நம்ம தூங்கி எழுந்ததுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயே நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இனி எதுக்கு அதிக காசு கொடுத்து நம்ம மெடிசின் வாங்கணும்? ஸோ இயற்கை முறையிலேயே ஈஸியாக நம்ம குணப்படுத்திடலாம். கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த அற்புத நோய் நிவாரணி உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.